நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையின் முதல் நாளாக வருவது போகி, அதாவது போக்கி. மார்கழியின் கடைசி நாளில் பழையன கழியலும் புதியன புகுதலும் என்ற வாசகத்திற்கேற்ப வீட்டில் உபயோகமற்ற பழைய பொருட்களுடன் நம்முடைய தீய பழக்க வழக்கங்களை மனுப்பிவிட்டு வளர்ச்சிக்கு வளமை கூட்டும் புது வரவுகளை மலர்ச்சியோடு வரவேற்கும் நாள்தான் போகி என்னும் போக்கி. இரண்டாவது தை முதல் நாள் உழவர்களின் உழைப்பு திருநாள் பெரும் பொங்கல் என்று அழைக்கப்படும் அந்நாளில் சிறியவர் முதல் பெரியவர் வரை புத்தாடை அணிந்து மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு பட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோடு பொங்கி வரும் வேளையில் நெஞ்சில் நன்றியுடன் விடியல் நாயகரா மாதவனை தொழுது வழங்கும் நாள் பெரும் பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல். பாலை பொறுத்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா, நெல் வயலில் உழுந்து வரும் மாடு, அன்பில் பிழைக்கும் நம்ம ஆடு, இதை ஆதரிக்க வேணுமடி பாப்பா என்ற பாரதியின் வரிகளில் உள்ள நன்றி உணர்வை மெய்ப்பிக்கும் நாள்தான் இந்த மாட்டுப் பொங்கல். இந்நாளில் உழவர்கள் தன் பெருஞ்செல்வமாக கருதும் மாடுகளை குளிப்பாட்டி அழகுபடுத்தி கழுத்தில் சலங்கை கட்டி கொம்பில் வண்ணம் பூசி நெற்றியில் சந்தனம் பூசி குங்குமம் போட்டு வைத்து பொங்கலிட்டு மகிழ்வர். பொங்கலிட்ட பிறகு எச்சில் தண்ணீர் தெளித்தல் என்ற ஒரு மரபு மதுரை மாவட்டத்தில் உண்டு. பட்டி பெருக பால் பானை பொங்க நோயும் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாடு பொங்கல் உள்ள எச்சில் தண்ணீரை தொழுவத்தில் தெளிப்பர். இந்நாளின் மிகப்பெரிய சிறப்பு ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். இது நம் பாரம்பரிய விளையாட்டாகும். 4 நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளாக வருவது காணும் பொங்கல். இந்நாளில் நம்மை சுற்றியுள்ள உறவினர்கள் பெரியவர்களிடம் உரையாடி ஆசி பெரும் நாள்தான் இந்நாள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பனி காணும் நாளாக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. மண்ணின் மனத்தை உணர்த்தும் கும்மி, கோலாட்டம் போன்ற நாட்டுப்புற கலைகளை வெளிப்படுத்தும் நாள்தான் காணும் பொங்கல் திருநாள். உலை பொங்க உள்ளம் பொங்க ஊரெல்லாம் வளமை ஊற்றெடுக்க நன்றி பாராட்டும் இந்நாளில் உலகுக்கு நன்றி, உழவனுக்கு நன்றி, கதிரவனுக்கு நன்றி, கபிலைக்கு நன்றி, வாய்ப்பளித்த ஆசானுக்கும் நன்றி, வரவேற்ற நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறையை இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.